ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆஷிக். இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து விழுப்புரத்துலேருந்து ஒரு ப்ரீடிங் பேர் ஹோம்ஒர்க் கேட்டிருந்தாரு. அதுவும் பியூர் ஒயிட்ல கேட்டிருந்தாரு. வாங்க அவருக்கு வந்து பார்சல் பண்ணி அவருக்கு அமுச்சு விட்டுலாம். வாங்க வீடியோ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் எடுத்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஹோல்ஸ்லாம் போட்டுக்கிட்டோம், நல்லா காத்தோட்டமாக இருக்குன்னு சொல்லி விழுப்புரம் வரைக்கும் போகுதுல பேர்ட்ஸ்லாம். சரின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு பேர் ஹோம்ஒர்க் வந்து எடுத்து அமுச்சுட்டேன். அப்புறமே திடீர்னு பார்த்தா எனக்கு ஒரு ஃபீமேல் சப்ஜா வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. சரி, ஒரு நல்ல இருந்துச்சு, நம்மகிட்ட இறங்கின ஃபீமேலே ஒன்று கொடுத்துட்டேன். மூணுமே எடுத்து நல்லா பாக்ஸில் போட்டு நல்லா நீட்டாக பேக்கப் பண்ணி மேலே அவர் டீட்டெயில்ஸ்லாம் எழுதி பஸ் ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு மெசேஜ் போட்டு நானும் கிளம்பிட்டேன். நேராக பஸ் ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். இன்றைக்கி தான் வந்து தீபாவளியோட கடைசி நாளுக்கு அடுத்த நாள். இன்றைக்கி வந்து எல்லாம் ஊருக்கு போகிறோன்னா நிறைய பேர் போயிட்டு இருப்பாங்களே, ரஷ்ஷாக இருக்குமே நினச்சிட்டு போனபடி பார்த்தா செம்ம ரஷ்ஷுங்க ஃப்ரெண்ட்ஸ். பஸ்ஸுங்களே இல்லை, எல்லாமே நிறைய கூட்டமாக இருந்துச்சு. எல்லாம் ஊருக்கு போகிறாங்களா இல்லை ஊருக்கு போயிட்டு இருந்தாங்க. எப்படாது வைக்கிறதுன்னு தெரியாமல் கடைசி அப்படியே வச்சு விட்டேன். அவரும் கரெக்டாக வந்து பேர்டை வந்து ரிசீவ் பண்ணிட்டாரு. அவரும் ஹாப்பி, நம்மளும் ஹாப்பி. அந்த பாய், நான் உங்கள் ஆஷிக். டாடா, பை, see you.